சரி அதில் வாக்கி நண்டு இருக்கு, கோங்குரை சட்னி, மீன் குழம்பு, கொத்தவரங்காய் வத்தல், அனைவருக்கும் வணக்கம். சென்னை செங்குன்றம் அடுத்து பாடியநல்லூரில் இந்தியன் ஏடிஎம் அருகே மாடி மேல் கணேசன் களிக்கடை, ராகி களி, கேழ்வரகு தமிழில் கேழ்வரகு களி, பழைய பாரம்பரிய உணவு வகை, தோசை, இட்லி, கூழ், கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, வாத்து, நண்டு தொக்கு, எறா தொக்கு, தலைக்கறி, கூழுக்கு மிளகாய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், சுண்டக்காய் வத்தல், கோங்கூரா சட்னி, கீரை, சாம்பார், மேலும் இஞ்சி தொக்கு, இவை அனைத்தும் தரப்படும். அனைவரும் வருக, ஆதரவு தருக. பழைய பாரம்பரிய வகையான சமையலை மீண்டும் எடுத்து கொண்டு வந்துட்டுருக்கோம். இந்த சமையல் வகைகள் எல்லாம் கம்மியான விலையில் தான் கொடுக்குறோம். எங்கள் கணேசன் களிக்கடையில் ராகி களி சாப்பிடுவதால் பல நன்மைகள் உண்டு. ராகி என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அந்த காலத்திலே விவசாயிகள் எல்லாம் கூழு களி உண்டு சாப்பிட்டு தான் விவசாயமே செய்து நல்ல உடம்பு ஹெல்த்தையாக வச்சுருந்தாங்க. இது சுகர், பிபி எல்லா விஷயத்துக்கும் நல்லது. மருந்தே உணவு, உணவே மருந்து. அக்காலத்தில் மாத்திரை மருந்து எதுவும் இல்லாமல் 100 வயது வரை நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாழ்ந்தாங்க. அதே பாரம்பரிய முறை இப்பொழுது நாம் கொண்டு வந்திருக்கிறோம். கணேசன் களிக்கடை பாடியநல்லூரில் கோங்கூரா சட்னி ஆந்திரா ஸ்பெஷல் இருக்குது. கர்நாடகா வெண்டைக்காய் தொக்கு இருக்குது. ஒவ்வொரு வகையும் எல்லாம் பார்த்து வீட்டில் செய்து எடுத்துக்கொண்டு வந்து கடையில் வைத்து தருகிறோம். இந்த கோங்கூரா சட்னியால் நாம் இந்த வெயில் நேரத்தில் சாப்பிடுவதால் உடம்பிற்கு குளிர்ச்சி தரும். இந்த கோங்கூரா சட்னி புளிச்சக்கீரை, இதை சாப்பிடுவதால் நமக்கு பலவித நன்மைகள் உண்டு. இரத்த சுத்திகரிப்பு, உடல் சூட்டு தனியும் நல்ல ஒரு விஷயம். இது பார்த்திங்கனாக்கா ஆந்திராவில் இது ஸ்பெஷல். இது நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கீரை குழம்பு சாப்பிடுவதால் கண் பார்வை நன்றாக தெரியும், கண்ணுக்கு குளிர்ச்சி, உடல் புண் ஆறும், உடல் ஆரோக்கியம், இரத்த சுத்திகரிப்பு, இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. செங்குன்றம் அருகே பாடியநல்லூர், திருவள்ளூர் மாவட்டம், ஜிஎன்டி சாலை, ஆந்திரா மார்க்க வழியாக இந்தியன் ஏடிஎம் அருகே, காந்தி சிலை அருகே மாடியில் கணேசன் களிக்கடை. உரிமையாளர் கல்பனா ஆறுமுகம். நன்றி. அனைவரும் ஆதரவு தருக. வணக்கம்.